ஹாய், ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஃபேண்டசி மாம். நான் உங்கள் சசி. இன்னைக்கு நாம என்ன ரெசிபி செய்ய போறோம்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு பாலக்கீரையை வச்சு ஒரு அருமையான பாலக் புலாவும் ஒரு கலர்ஃபுல்லான வெஜிடபிள் ரைத்தாவும் செய்ய போறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்படியே ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னோட அப்கமிங் வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. 1½ கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்குங்க. அதை நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 1/2 hour ஊற வச்சுக்குங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து 5 மிளகாய் சேர்த்துக்குங்க, பச்சை மிளகாய். 6 பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை சிறு துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பாலக்கீரை ஒரு கட்டு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் இப்ப நல்லா விழுதா அரைச்சிக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு அதுல 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. 2 ஸ்பூன் கீ சேர்த்துக்குங்க. அதுல ஒரு சிறு துண்டு பட்டை சேர்த்துக்குங்க. 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 3 பிரிஞ்சி இலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பொடியா நறுக்கிய நீல வாக்குல நறுக்கிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா போட்டு வதக்கிக்குங்க. நீளமா கீறின பச்சை மிளகாய் 2 சேர்த்து வதக்கிக்குங்க. அரைச்ச விழுதையும் இப்ப நல்லா சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிய பிறகு இப்ப இதையும் நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்குங்க. சர்க்கரை சிறிதளவு சேர்த்துக்குங்க. கீரையோட நிறம் மாறாம அப்ப இருக்கும் கடைசி வரைக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப இதுல 1/2 மணி நேரம் ஊறின பாஸ்மதி ரைஸை எடுத்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது நான் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ 1½ கப்புக்கு 2¼ கப் தண்ணி ஊற்றணும். நம்ம இப்போ 2 கப் ஊற்றினா போதும். நான் ஏற்கனவே 1/4 கப் ஊற்றிருக்கிறதுனால நான் இப்போ 2 கப் சேர்த்துக்கிறேன் தண்ணி. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரியா இருக்குதான்னு பார்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வேணுங்கிறத சேர்த்துக்குங்க. இப்போ குக்கர் போட்டு மூடி வச்சு சிம்ல வச்சு ஒரு விசில் விடுங்க. பாருங்க, இப்ப நம்மளோட பாலக் புலாவ் நல்லா வெந்துருச்சு. அதில் ஒரு 1/2 மூடி எலுமிச்சம்பழம் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்குங்க மேல. அதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ சூப்பரான பாலக் புலாவ் பாருங்க, கிரீன் ஃபுல்லா எவ்வளோ அழகா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு ரைத்தா ரெடி பண்ணலாம் வாங்க. 1 கப்ல தயிர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதுல பொடியா நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. தக்காளி 1 சேர்த்துக்குங்க பொடியா நறுக்கி. பொடியா துருவிய கேரட் சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு சேர்த்துக்குங்க பொடியா நறுக்கி. பாருங்க, பார்க்கவே எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு. இப்ப இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம பாலக் புலாவுக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் கலர்ஃபுல்லான ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. இந்த பாலக் புலாவும் ரைத்தா ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்து இது எப்படி இருந்துச்சுன்ற கமெண்ட்டை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Until then, bye from Fantasy Mom. நாம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.